சூர்யா சார் அப்படிங்கிறவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்டர். இதுக்கு முன்னாடி வந்த சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய அற்புத லெவல் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காரு தளபதி அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவார். பார்த்துட்டு அப்படியே நான் மெர்சல் ஆயிட்டேங்க. மாஸ்டர் அண்ட் சூரரை போட்டு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே சேம் டேல தான் ரிலீஸ் ஆகும். அப்படி ஒரு வேளை சேம் டேல ரிலீஸ் ஆகிருந்தா இந்த ரேஸில் ஜெயிக்க போகிற படம் என்ன அப்படிங்கிறது தான் கேள்வி. அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் அவங்க வீட்டில் சேஃபாக இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நானும் இங்கே பார்த்தீங்கன்னா சேஃபாக இருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நீ இந்த தாடி எடுக்கலையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா ட்ரிம்மர்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறேன். ட்ரிம்மர் இருந்தது, பட் அதையும் சென்னையில் வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ ஒரு இக்கட்டான நிலைமையில மாட்டிக்கிட்டேன். ஹோப்ஃபுல்லி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுவேன். என்னை பொறுத்தளவுக்கு இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ட்ரிம் பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டாஸ்க் மாதிரி தான். ஏன்னா இது வரைக்கும் வீட்டில் ட்ரிம் பண்ணி நான் கரெக்டாக ட்ரிம் பண்ணதா சரித்திரமே கிடையாது. ஸோ பார்ப்போம், ஹோப்ஃபுல்லி நல்லா வரும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய கொரோனா பற்றின அவேர்னஸ் சாங் நீங்கள் இன்னும் கேட்கல அப்படின்னா அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட் செக்ஷனில் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு அந்த வீடியோ போய் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கும் பிடிக்கும் அந்த சாங். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா லாக்டவுனில் இருக்காங்க. ஸோ இந்த நேரத்துலேயும் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய துக்கமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஜெயஸ்ரீ உங்களில் எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது தெரியல. 9th ஸ்டாண்டர்ட் படிக்கிற இந்த ஒரு பொண்ணை அவங்க அப்பாவுக்கும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இருந்த சண்டையில் இந்த பொண்ணை பலியாடாக மாற்றி இந்த பொண்ணை உயிரோடையே பார்த்தீங்கன்னா கொளுத்திருக்கானுங்க 2 பேர். ஸோ ஹோப்ஃபுல்லி இவங்க 2 பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக தூக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா மீண்டும் இந்த மாதிரியான தவறுகள் நம்ம நாட்டில் நடக்காமல் இருக்கும். ஸோ இந்த விஷயத்தை பற்றி சொல்லி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஸ்டார்டிங்கில் சொல்லியாச்சு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். அதாவது இப்போதைக்கு எக்ஸ்பெக்டேஷன் லெவல் அதிகமாக இருக்கிற 2 படம் அப்படின்னா சூர்யா சாருடைய சூரரை போற்று அண்ட் தளபதி விஜய் அவர்களுடைய மாஸ்டர். இந்த 2 படத்துக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் லெவல். இந்நேரம் இந்த லாக்டவுன், இந்த கொரோனா, இந்த விஷயங்கள்லாம் எதுவும் இல்லைனா படம் ரிலீஸ் ஆகி நம்ம நேரம் பார்த்தே முடிச்சிருக்கலாம். பட் பார்த்தீங்கன்னா அன்ஃபார்ச்சுனேட்டாக இந்த விஷயம்லாம் வந்துருச்சு. ஸோ அதனால் படமும் ரிலீஸ் டேட் தள்ளி போயிடுச்சு. எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா 2 படமுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்கிரிப்ட் ஓரியன்டான மூவி அப்படிங்கிறதுனால நிச்சயமாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன் லெவல் அதிகமாக இருக்குது. ஓகே, இப்போ இந்த 2 படத்துக்கும் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, ஏன் இந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் தென் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சூரரை போற்று படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் எதனால் இருக்குது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிகிட்டே இருக்கேன், பார்க்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரரை போற்று அப்படிங்கிற டைட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டைட்டில். என்ன அப்படின்னா, தில்லா நிற்கிற எல்லாரையும் பார்த்தீங்கன்னா போற்றணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டைட்டில் தான் அந்த சூரரை போற்று அப்படிங்கிறது. இதுக்கு ஏற்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா படத்துடைய டீசரும் இருந்தது. டீசரில் பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு, அதாவது ஏர் டெக்கான் அவங்களுடைய ஸ்டோரி தான் பார்த்தீங்கன்னா பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய ஸ்டோரியாக மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டி இருக்கிற எல்லா இளைஞர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த படம் கனெக்ஷனாக இருக்கும் அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. இந்த டீசர் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் என்னுடைய தாட் ப்ராசஸ் என்ன அப்படின்னா, படம் பார்த்துட்டு வெளியில் வரும்போது நிச்சயமாக பார்த்தீங்கன்னா ஒரு பூஸ்டப் கிடைக்கும், நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பூஸ்டப் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் பார்த்தீங்கன்னா என்னுடைய தாட் ப்ராசஸ். அண்ட் தென் அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்துடைய டைரக்டர் சுதா கொங்கரா அவங்களுடைய முதல் படம் பார்த்தீங்கன்னா இறுதி சுற்று. அந்த இறுதி சுற்று படத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அந்த கிரிப் அப்படிங்கிறது குறையாமல் இருக்கும் படத்துடைய எண்டு வரைக்குமே. அதே மாதிரி அந்த ஹீரோயினுக்கு தேவையான லோக்கல் ஃப்ளேவர் அப்படிங்கிறது, அந்த லோக்கல் ஃப்ளேவர் அப்படியே இருக்கும் அந்த படத்தில். அந்த அந்த ஸ்லாங்கு, அந்த அவங்க ஷூட் டைரக்ட் பண்ணுற விதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முதல் படம் வெற்றிக்கான காரணம். அதே மாதிரி இந்த சூரரை போற்றுல துளியும் குறையாமல் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அண்ட் தென் அடுத்த எக்ஸ்பெக்டேஷன் எனக்கு கூட்டுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜிவி பிரகாஷ் அவர்களுடைய மியூசிக். இந்த படத்தில் வந்திருக்கிற 3 சாங்குமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆயிருந்த அந்த மாரா தீம் ரொம்ப சூப்பரான ஒரு பவர்ஃபுல் ட்ராக்கு. செகண்ட் ரிலீஸ் ஆயிருந்த வெய்யோன் சில்லியை பற்றிலாம் சொல்லவே தேவையில்ல, பயங்கரமான ஒரு ட்ராக்கு. தேர்டு பார்த்தீங்கன்னா மண்ணுருண்டை அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கணேஷ் பாடின ஒரு பாட்டு, அதாவது அந்த மண் வாசம் கலந்த மியூசிக் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது அந்த பாட்டில் நிச்சயமாகவே நம்மளால் ஃபீல் பண்ண முடிஞ்சிருந்தது. ஸோ இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா பிஜிஎம் மிகப்பெரிய அளவில் பேசப்படும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அவருடைய பிஜிஎம்காக. சூர்யா சாரை பற்றி நிச்சயமாக பேசியே ஆகணும். சூரரை போற்ற டீமில் வந்து மேக்கிங் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே நான் மெர்சல் ஆகிட்டாங்க. ஏன் அப்படின்னா அதில் சூர்யா சார் ஒர்க் அவுட் பண்ணுற வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணியிருந்தாங்க. அவர் எடுக்கிற புஷ்அப்ஸ் அண்ட் தென் அவர் பண்ணுற எக்ஸசைஸ் இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கே ஒரு மாதிரி இன்ஸ்பயர் ஆகி நானே வீட்டில் தினமும்
புஷ்அப்ஸ் எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன். சிரிக்காதீங்க, உண்மையாக சொல்லுங்கள். சரி, ஓகே, கம்மிங் பேக் டு கண்டென்ட். இந்த மாதிரியான டெடிகேஷன் லெவலோட அவர் ஒர்க் பண்ணுறதுனால தான் அவருக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை அப்படிங்கிறது கிரியேட் ஆகுது. ஸோ டெடிகேஷனோட நம்ம ஒர்க் பண்ணால் நிச்சயமாக சக்ஸஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த சூர்யா சாருக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகிற இந்த படங்கள் அந்த அளவுக்கு பெரிய லெவலில் போகலை. உண்மையிலே அதான் நடந்தது. என்ஜிகே கூட பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர்ரேட்டட் மூவி தான். சூர்யா சார் அப்படிங்கிறவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்டர். இதுக்கு முன்னாடி வந்த சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய அப் டு த லெவல் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. பட் அது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அந்த சூரரை போற்று அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்சராக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமே கிடையாது. உங்களுக்கு இந்த படத்து மேலே எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு, அந்த எதனால் அந்த படத்து மேலே இவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாஸ்டர் படம். மாஸ்டர் படத்தை பொறுத்தளவுக்கு அந்த மாஸ்டர் அப்படிங்கிற பேருக்கு மேலே பார்த்தாலே நமக்கு எக்ஸ்பெக்டேஷன் பீக்கில் இருக்கும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா நம்ம தளபதி விஜய் அண்ட் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி இவங்க 2 பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்க அப்படிங்கும்போதே நமக்கு எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கும். அது கூட சேர்ந்து நம்ம விஜய் அவர்களுக்கு விஜய் சேதுபதி அவர்கள் வில்லன் ரோல் பண்ணுறாரு அப்படிங்கும்போது நினச்சி பாருங்கள் அந்த ஸ்க்ரீன் எந்த அளவுக்கு தியேட்டரில் செலிப்ரேஷன் லெவல் இருக்கும் அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய டேரக்டர் லோகேஷ் கனகராஜ். இதுக்கு முன்னாடி அவர் எடுத்த 2 படமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஹிட் கொடுத்த படம். முதல் படம் மாநகரம், 2வது படம் கைதி. 2மே சூப்பரான படங்கள். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கேஷ் அண்ட் க்ரூவோட சேர்ந்து டைரக்ட் பண்ணுறாரு அப்படிங்கும்போது அவருடைய உழைப்பு அப்படிங்கிறது இன்னும் அதிகமாக இருக்குமே தவிர குறையாது. ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் படத்துடைய எக்ஸ்பெக்டேஷன் லெவலாக அதிகரிக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நடித்த சில கேஷ் அண்ட் க்ரூவோட இன்டர்வியூஸ்லாம் நான் பார்த்தேன். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச இன்டர்வியூ என்ன அப்படின்னா மகேந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தில் ஒருத்தர் நடிச்சிருக்காரு, ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர். ஸோ அவர்கிட்ட இன்டர்வியூ பண்ணும்போது கேட்பாங்க இந்த படத்தில் எந்த ஒரு சீன் பிரம்மாண்டமாக இருக்கும், டான்ஸா ஃபைட்டா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்லுவார் ஸ்டண்ட் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த தளபதி படத்தை விட மாஸ்டரில் பல மடங்கு தூக்கலாகவே இருக்கும். ஏன்னா ஸ்டண்ட்டுக்கு பயங்கரமான ஒரு என்ன சொல்கிறது ஒரு ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காரு தளபதி அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவார். அதெல்லாம் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அப்படியே நமக்கு அப்படியே கூஸ் பம்ப்ஸ் வந்துடும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு கேள்வியும் கூட கேட்பாங்க, தளபதி விஜய் அவர்கள் இந்த படத்தில் எந்த மாதிரி நடிச்சிருக்காரு அப்படின்னு கேட்பாங்க. இந்த படத்தில் தளபதி அவர்களோட பர்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பேசப்படும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்கும்போதே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு எக்ஸ்பெக்டேஷன் பீக்கில் இருக்கும். அண்ட் தென் ஹைப்பும் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் ஆகுது. ஸோ மாஸ்டர் படம் அண்ட் சூரரை போட்டு 2 படமுமே பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு காம்படிஷனான ஒரு படம் தான். மாஸ்டர் அண்ட் சூரரை போட்டு 2மே பார்த்தீங்கன்னா நிச்சயமாக எனக்கு தெரிஞ்சு ஒரே சேம் டேல தான் ரிலீஸ் ஆகும். அப்படி ஒருவேளை சேம் டேல ரிலீஸ் ஆயிருந்தால் இந்த ரேஸில் ஜெயிக்க போகிற படம் என்ன அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்படி 2மே ரிலீஸ் ஆயிருந்ததுன்னா சூரரை போட்டு ஸ்கிரிப்ட் ஓரியன்ட் மூவி தான். டீசரை பார்த்தோன்னே தெரிஞ்சது. அண்ட் தென் மாஸ்டரை பொறுத்தளவுக்கு ஸ்கிரிப்ட் ஓரியன்ட் மூவி தான். இதை எதனால் சொல்கிறேன் அப்படின்னா லோகேஷ் கனகராஜ் அவர்கள் மேலே ஒரு நம்பிக்கையில் சொல்கிறேன். ஸோ 2 படமுமே பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஸ்கிரிப்ட் வைஸில் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகமே கிடையாது. ரிலீஸ் ஆயிருந்ததுன்னா மக்களிடையே பார்த்தீங்கன்னா 2 படமே நிச்சயமாக வரவேற்பு பெறும். அண்ட் தென் வசூல் ரீதியாக வெற்றி அடைய போகிற படம் எது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி மாஸ்டர் தான். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா தளபதி விஜய் அவர்கள் அவருடைய கேரியரில் இப்போ ஒரு சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான வசூல் ரீதியான சக்ஸஸ் கொடுத்துட்ருக்காரு. ஸோ அதனால் மாஸ்டர் படத்து மேலே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாகவே இருக்குது. ஸோ மாஸ்டரை பொறுத்தளவுக்கு வசூல் ரீதியாக சூரரை போட்டு நிச்சயமாக பீட் பண்ணிடும். பட் படம் வெற்றி அப்படிங்கும்போது 2 படத்துக்குமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான காம்படிஷன் இருக்குது. ஸோ 2 படமே வெற்றி அடையும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உங்களுடைய கருத்துக்கெல்லாம் மறக்காமல் பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த 2 படம் தவிர பார்த்தீங்கன்னா இன்னும் 2 படம் இருக்குது எக்ஸ்பெக்டேஷன் லெவல் அதிகமாக இருக்கக்கூடிய படங்கள். என்னென்ன படம் அப்படின்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களுடைய அண்ணாத்த அந்த தல அஜித் அவர்களுடைய வலிமை. இந்த 2 படமுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கக்கூடிய படங்கள் தான். இந்த 2 படமும் பொங்கலுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த 2 படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் வீடியோவும் கூடிய சீக்கிரத்தில் நம்ம சேனலில் வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம புரட்சி தமிழன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.